அனைவருக்கும் வணக்கம். நலம் அனைவரும் நலமே. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம 3 டிஷ் பார்க்க போகிறோம். கோபி ரொட்டி, ஆலு சப்பாத்தி, ஃபுல்கா. இது 3மே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சப்பாத்தி மாவு தயார் பண்ணிக்கலாம். இது என்ன சப்பாத்தி மாவு கடையில் வெண்டைக்கான்னு பார்க்குறீங்களா? அந்த சப்பாத்தி மாவை இந்த வெண்டைக்காய் ஸ்லைம் வச்சு நம்ம பண்ண போகிறோம். ஓக்ரா ஸ்லைம். முதல்ல நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இது ஒரு 8 மணி நேரமாவது இந்த ஸ்லைம் நமக்கு இருக்கணும். அதுக்கு வெண்டைக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு ஓவர் நைட்டு ஸ்டோக் பண்ணிட்டிங்கன்னா இந்த ஸ்லைம் தயாராகிடும். மாவை இந்த ஸ்லைம் வச்சே தான் நம்ம பிசைய போகிறோம். தண்ணி சேர்க்கவே போவதில்லை. பத்தலைன்னு சொன்னால் சொட்டு தண்ணி தெளித்தா போதுமானது. காலையில் சப்பாத்தி பண்ணுறதா இருந்தால் நைட்டு போட்டுருங்க. ஈவினிங் சப்பாத்தியாக இருந்தால் காலையில் போட்டுருங்க வெண்டைக்காய் ஸ்லைமை. இப்போ இந்த வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் ஃபோலிக் அமிலம் நிறையா இருக்குது. ஃபோலேட்னு சொல்லக்கூடிய ஃபோலிக் ஆசிட் இதில் நிறையா இருக்குது. உயிர்ச்சத்து சி நிறையா இருக்குது. அதை தவிர கரோட்டின், ரிப்போஃப்ளவின், தைமின், நியாசின் இருக்குது. இந்த வெண்டைக்காயில் நார்பொருளும் நமக்கு ஜாஸ்தி. ஆனால் இந்த வெண்டைக்காயை நம்ம என்ன பண்ணுறோன்னா வறுத்து பொரிச்சு தான் நம்ம சாப்பிட்றோம். இதை பச்சையாக சாப்பிட்டா உடலுக்கு அவ்வளோ நன்மை தரும். மூளைக்கு நல்ல வலு கொடுக்கும். நினைவாற்றலை இது அதிகப்படுத்தி கொடுக்கும். ஆனால் நம்ம பச்சையாக இதை சாப்பிட்றது கிடையாது. அதுக்கு காரணம் இது கூட இருக்கிற அந்த குழகுழப்பான தன்மை. அப்போ அந்த குழகுழ திரவத்தை நம்ம பச்சையாக சாப்பிட்லான்னு சொல்கிறோம். பட் யாருமே சாப்பிட்றதில்ல. ஸோ அதனால் இந்த மாதிரி டிஷ்ஷில் நம்ம இதை யூஸ் பண்ணிடலாம். பட் இதை கோதுமையோடு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த கோதுமையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான குளுட்டன், அதிகப்படியான கார்போஹைட்ரேட், அதை இந்த ஓக்ரா ஸ்லைம் நமக்கு பிரேக் பண்ணிடும். அதுதாங்க இதோட இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஓக்ரான் ஸ்லைமை விட்டு இப்போ நம்ம மாவு தயார் பண்ணிக்கிறோம். அது மட்டுமே விட்டால் போதும். தண்ணி தேவையப்படாது. தேவைப்பட்ட சிறிது தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆர் 4 ஹவர்ஸ் ஊற வச்சிடலாங்க. அது பாட்டு ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம சப்பாத்தி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இது ஸ்டஃபிங்கான மசாலாக்களை நம்ம செய்துக்கலாம். இதனால ஒரு பாத்திரம் போட்டு ஏர் டைட்டாக மூடி வச்சிடலாங்க. காற்று போகாமல் மூடி வச்சிடலாம். இப்போ முதல்ல கோபி பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதை வெந்நீரில் ஒரு 5 நிமிஷம் போட்டு எடுத்து வச்சிடலாங்க. அதை பொடி பொடியாக துருவன மாதிரி ரொம்ப பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் சப்பாத்தி ரோல் பண்ணும்போது வெளியில் வராது. இன்னும் பார்த்தீங்க அடிஷ்னலாக இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, வெங்காயம் இது எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், பெருங்காயத்தூள், சுவைக்கு உப்பு, இதெல்லாம் இதுக்கு தேவை. பாதி காலிஃப்ளவரை பொடியாகவும் பாதி காலிஃப்ளவரை மிக்சியில் அரைச்சும் நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ வானலி எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு, ஜீரகம் ரெண்டையும் தாளிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற நம்மளுடைய பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா ப்ரௌனாக, கோல்டு ப்ரௌனாக ஆகட்டுங்க. நல்ல ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இது கூட நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். ஸோ ஆயிடுச்சு. ஆனியன் பொடியாக கட் பண்ண ஆனியன் சேர்த்து நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு இது நல்லா ஃப்ரை ஆனால் தான் அந்த மசாலா உள்ள டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச அந்த மசாலா தூள்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாதியை எடுத்து தனியாக வச்சுட்டு போகிறோங்க. எதுக்குன்னு பார்க்குறீங்களா? நம்மளுடைய பொட்டேட்டோ மசாலுக்கு. ஸோ ஒரே நேரத்தில் 2 டிஷ் எப்படிங்க செய்யுது? இந்த மாதிரி நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைக்கு ஹோட்டலுக்கு போனாக்க 2 டிஷ் 3 டிஷ்ஷுன்னு ஆர்டர் பண்ணுவாங்க. இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம். அதை நம்ம வீட்லேயே கொடுக்கலாங்க. இந்த டிஷ்ஷில் 3 செய்து நம்ம கொடுத்துடலாம். ஸோ இப்போ இந்த மீதி இருக்கிற ஆனியனில் நம்மளுடைய காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்ச காலிஃப்ளவர் பாதி அரைக்கும் போது ஒரு சின்ன 2 ஸ்பூன் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாங்க. அது சேர்றதுக்காக. ரொம்ப தண்ணி ஊற்றி குழக்குழன்னு ஆக்கிட வேண்டாம். ஸ்டஃபிங் மாவுக்கு ஈக்குவலாக நமக்கு இருக்கணும். அப்போ தான் ஸ்டஃப் பண்ண வரும். ஸோ அரைச்சதையும் இது கூட சேர்த்து ஒரு வதக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் இது சுவை கூடுதலுக்கு என்ன பண்ணலாம்னா நிலக்கடலை இருக்கு இல்லைங்களா? நிலக்கடலையை கொஞ்சம் நல்லா பொடி பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. ஸோ இப்போ காலிஃப்ளவர் மசால் ரெடி. அதை எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் உருளைக்கிழங்கு மசால் பண்ணலாங்க. உருளைக்கிழங்கு நல்லா 4-5 விசில் விட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம். அதை நல்லா தோல் உரிச்சிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு கரண்டிட்டு மசிச்சிங்கன்னா ஈஸியாக மேஷ் ஆகிடும். அது ஏன்னா நிறைய விசில் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஈஸியாக மேஷ் ஆகிடும். இது கூட நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அந்த மசாலா, அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா பொட்டேட்டோ மசாலா தயாராகிடும். ரொம்ப சுலபமாக நம்ம 2 டிஷ்ஷையும் செஞ்சிடலாம்.
அப்போ கஷ்டம் இல்லைல்ல, ஒரே நேரத்தில் 2 டிஷ்ஷு பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. 2 மசாலாவையும் எடுத்து வச்சுக்கலாம். மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சு. வாங்க மாவு எடுத்துகிட்டு நம்ம ரொட்டி மேக் பண்ணிடலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. நம்ம கையிட்டே ரொட்டி மேக் பண்ணி போட்டுடலாங்க. அந்த அளவுக்கு மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். ஊறிடுச்சு. இன்னொன்று ஸ்லைம்னால் அதோட உள்ளே இருக்கக்கூடிய வேண்டாத குணங்கள் எல்லாம் பிரேக் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தட்டிட்டு இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு இப்போ நம்ம காலிஃப்ளவர் பண்ணலாம். காலிஃப்ளவர் எடுத்து உள்ளே வச்சுட்டு மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் கொஞ்சம் குறைவாக காலிஃப்ளவர் உள்ளே வச்சுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக வச்சாலும் மாவை விட்டு அது வெளியில் வந்துடும். மாவோட உருண்டைக்கு அதே அளவுக்கோ இல்லை அதோட கொஞ்சம் குறைவாகவோ வச்சு மூடிக்கலாம். மூடும்போது எங்கேயுமே கேப் இருக்கக்கூடாது. நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவு நல்ல நெகிழ்வாக, அதாவது சாஃப்டாக இருக்குது. அப்புறம் உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வெளியில் வந்துடக்கூடாது தேய்க்கும் போது. அதனால் கொஞ்சம் கோதுமை மாவு நல்லா சேர்த்துட்டு நம்ம தட்டிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக ரோல் பண்ணணும். அழுத்தி ரோல் பண்ணோம்னா கண்டிப்பாக அது வெளியில் வரும். சாஃப்டாக ரோல் பண்ணுங்கள். ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப டைட்டாலாம் இருக்காது நமக்கு தேய்க்கிறதுக்கு. ஏன்னா மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு இல்லையா. ஸோ இது மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு கல் நல்லா காய வச்சுக்கலாங்க. காய வச்சுட்டு அதில் 2 சைடும் போட்டு சுற்றி நம்ம எண்ணெய் ஊற்றி எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சுட சுட கோபி ரொட்டி வந்து அருமையாக அற்புதமாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு கிரேவி வச்சுக்கலாம், சட்னி வச்சுக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம் சாஸ் கூட வச்சுட்டு. இப்போ இந்த எண்ணெய் ஊற்றும் போது ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இதில் கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்க்கவே கூடாது, எக்காரணம் கொண்டும். சில பேர் மாவு பிசையும் போது சேர்ப்பாங்க, கூடவே கூடாதுங்க. நெய் சேர்த்துக்கலாம், இல்லை மித்த எண்ணெய்கள் சேர்த்துக்கலாமே ஒழிய நல்லெண்ணெய் மட்டும் கோதுமை மாவோட சேர்க்கவே கூடாது, எக்காரணம் கொண்டும். இது ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று ஆகாதுங்க. மாவு பிசையும் போது தேவைப்பட்ட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாங்க. ஸோ ரெடி ஆயிடுச்சு. கோபி ரொட்டி தயார். சுடு சுட தயார். ஆக ரொம்ப சுடுது. நம்ம 2 விரலால் பிச்சிடலாங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதே போல் சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் லேயரும் கீழ் லேயரும் தனித்தனியாக வந்து உள்ளுக்குள்ளே அந்த ஸ்டஃபிங் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும் நம்ம இந்த மாதிரி செய்தோம் அப்படின்னு சொன்னாக்க. சுவையான கோபி ரொட்டி சுட சுட தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்தது நம்ம ஆலு பார்க்கறதுக்கு முன்னால் ஃபுல்கா பார்த்துடலாங்க. ஃபுல்கா பார்த்தீங்க, இந்த இப்போ நம்ம கோபி செய்யும் போது நமக்கு வந்து அதோட தன்மை, மாவோட தன்மை தெரியல இல்லையா. இப்போ இந்த ஃபுல்காவில் பாருங்கள், அது நமக்கு ரொம்பவே நல்லா தெரியும். இதே போல் சப்பாத்தியை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். நம்ம ரோல் பண்ணிவிட்டு அதை வந்து கல்லில் வந்துட்டு ஒரு 2 நிமிஷம், முன்னே ஒரு 2 நிமிஷம், அப்புறம் திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம், ரொம்பலாம் இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த பபுள்ஸ் வரும்ல, அந்த டைம் இப்படி திருப்பி போட்டுட்டு இதை வந்து எடுத்து டைரெக்டாக கேஸ் அடுப்பில் 2 சைடும் காமிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா ஃபுல்கா வந்து நமக்கு தயாராகிடும். சில பேர் வந்து இந்த மாதிரி ரொட்டி எடுத்துக்க விருப்பப்படுவாங்க. எண்ணெய் தேவைப்படாது, இப்படியே சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் மேலே வந்து நம்ம நெய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போடும்போது இந்த பிடிக்கிறோம் இல்லையா இந்த கரண்டி, இதை அழுத்தி பிடிச்சி அதில் ஓட்டை வீழ்ந்துடக்கூடாது. ஓட்டை வீழ்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த பஃபினஸ் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிக்கணும் நம்ம. இல்லை இதுக்குன்னு ஏதாவது கிரில் இருந்ததுன்னா அதில் நம்ம வச்சுக்கலாம். அதுலேயுமே ஒட்டிக்கிச்சு அப்படின்னு சொன்னால் இது நமக்கு வராது. அதனால் இப்படி டைரெக்டாக போடுறது தான் சிறந்தது. சில பேர் இந்த கேஸ்னால தீமை அப்படின்னு நினைப்போம். நம்ம அப்படி பண்ணுறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். கல்லுலேயே நம்ம விட்டோம்னாலும் இந்த ஃபுல்கா வந்து கிடச்சிரும். மேலே வந்து நெய் தடவிக்கலாங்க. நெய் தடவும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்டாகவும், இந்த சப்பாத்தியோட ஹீட்டும் வந்து நமக்கு நெய்னால் மட்டுப்பட்டுரும் நமக்கு. அடுத்தது ஆலு சப்பாத்தி ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு ஆலு மசாலா உள்ளே வச்சுட்டு அதே போல் மூடிக்கலாங்க. மூடிட்டு ரோல் பண்ணி நம்ம கல்லில் போட்டு எடுக்கலாம். இதில் ஒரு பியூட்டி பார்க்கணும் நம்ம, என்னன்னு கேட்டால் காலிஃப்ளவர் பண்ணும்போது அது வந்து பஃபினஸ் வந்திருக்காது. ஃபுல்கால வந்த பஃபினஸ் இந்த ஆலுலேயும் வரும் பாருங்கள், நல்லாவே வருங்க. ஏன்னா இந்த ஆலு வந்து மாவோட நல்ல மாவும் அதுவும் ஈக்குவலாக இருக்கு பாருங்க, மசிஞ்சு இருக்குல்ல. பட் காலிஃப்ளவர் அப்படி இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது போடும்போது ஃபுல்கா எப்படி வந்துச்சோ அதே மாதிரி ஆலு வரும். அது பிரித்து எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நமக்கு. சாஃப்டாக ரோல் பண்ணுங்க, இதையும் வெளியில் வந்துடக்கூடாது. இதுக்கும் அப்படிதாங்க, நல்லெண்ணெய் சேர்க்காதீங்க, வேற ஏதாவது சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி இதில் ஒன்று அதில் ஒன்றுன்னு சாப்பிட்டாலே நம்ம வயிறு வந்து ஃபில்லிங் ஆயிருங்க. 4-5 சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்டஃபிங்கோடு சாப்பிடும்போது. பார்த்தீங்களா, ஃபுல்கா மாதிரியே வருது பாருங்கள். சப்பாத்தி உள்ள ஆளு வச்சு பண்ணது. நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். நல்லாவே பஃபி வந்து கிடைக்குது பாருங்கள். பிரித்து எடுக்கும்போது அந்த லேயர் வந்து ரெண்டுமே நமக்கு தனியாக வந்து தெரியும். ஸோ இப்போ ஆளு ஒரு ரெடி ஆயிடுச்சு. இதில் அடிஷ்னலாக இன்னொன்று பாருங்கள், டபுள் டமாக்கா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொன்று பண்ணுங்களா, குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரே ரொட்டியில் ரெண்டையும் நம்ம வச்சிடலாங்க. ஆளு பாருங்கள், கோபியோட ஆளு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. சுவையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த சப்பாத்தி சாப்பிடும் போது உங்களுக்கு நல்ல வித்தியாசத்தை உணர்வீங்க ஓக்ரா ஸ்லைம்னால. ஸோ வாங்க அடுத்து டபுள் டமாக்கா பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக குழந்தைங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஒரே மாவில் 2 ஸ்டஃபிங்கை வச்சிடலாங்க. ஒரு பக்கம் பிச்சிங்க அப்படின்னு சொன்னாக்க ஒன்று வரும், இன்னொரு பக்கம் இன்னொன்று வரும். அதே போல் மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதில் இந்த சைடு பொட்டேட்டோ வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே ஒட்டினாப்பில் காலிஃப்ளவர் வச்சுக்கலாங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாமல் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி ரெண்டுமே இருக்கட்டும் பக்கத்தில் பக்கத்தில். மிக்சிங்கே பண்ணாதீங்க, அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. எங்கேயும் வெளியில் வராமல் டைட்டாக வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அங்கே வெளியில் ஸோ வெளியில் தெரியாமல் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாவு கூடுதலாக வச்சு தட்டிக்கோங்க, ஈஸியாக வரும். எதுவும் செய்யாதீங்க, அப்படியே தட்டுங்க. அப்போ தான் ரெண்டும் தனித்தனியாக நிற்கும் நமக்கு. கொஞ்சம் ஏதாவது உருட்டுனீங்க கொண்டீங்கன்னா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். ஸோ இப்போ இதையும் கல்லில் நம்ம போடுவோம். போட்டு சுட சுட எடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம். சப்பாத்தினால எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. நல்லா வெளுன்னு வெளுப்பாங்க. அது பக்கத்தில் ஏதோ ஒரு சைடிஷ் கிரேவி, குருமா அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்டோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. பட் அதில் இருக்க குளுட்டன் வந்து நமக்கு தெரியாதுங்க. பிற்காலத்தில் அது வந்து குடலுக்கு வந்து கெடுதல் கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து செய்துக்கலாம். இப்பயே பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக பொட்டேட்டோ எங்கே இருக்கோ அங்கே மட்டும் இந்த மாவு வந்து பஃபி ஆகுது. காலிஃப்ளவர் இருக்கிற சைடு பஃபி ஆகலை. கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேங்க, நல்லாயிருக்கும் நெய் போடும்போது. ஸோ டபுள் டமாக்கா தயார். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்களா? ரெண்டு சைடும் தனித்தனியாக இருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த சைடு பொட்டேட்டோ, அந்த சைடு காலிஃப்ளவர், ரெண்டுமே ஒரே சப்பாத்திக்குள்ளே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். புதுவிதமான டிஷ்ஷஸ்க்கு நம்மளோட சேனலோட எப்பொழுதும் இணைந்தே இருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.